கேர்ள்ஸ் மட்டும் போடுறாங்க, சூப்பராக போடுவாங்க. வந்து எப்பயுமே போடுவாங்க. தள்ளி விட்டுருவாங்க. அடுத்து மாறாங்கப்பா. வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ எடுக்க Hurry!
गौरवात्मक सौभाग्यास्य पवित्र महिला सर्व स्वर्गात घेतली गेली. आमच्या स्वर्गातील बापा तुझे पवित्र मानले जावे, तुझे राज्य பாவம் இங்க வந்து எடுத்து தெரிஞ்சாங்க எல்லாரும் பிடிச்சி தள்ளுறாங்க. இதுல புகழ் வேற தூக்கி செம வெயிட்டா இருக்கு. நடந்து போகும்போது கால் ஓட்டுன மேலே ஒருத்தர் கால் மிதிப்பாங்க. இங்க இருக்கு வந்துட்டாங்க.